ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டாபிக். அதாவது சிக்னிஃபிகண்ட் ஃபிகருக்கு அடுத்து உள்ள ஒரு முக்கியமான 3 மார்க் தான் ரவுண்டிங் ஆஃப். இதுக்கும் ரூல்ஸ் இருக்குது. ஸோ ரவுண்டிங் ஆஃப் பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கேல்குலேஷன் நம்ம பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் போட்டு நம்ம ஒரு கேல்குலேஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதோட ஆன்சர் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 5.78621, ஸோ இது மாதிரி எனக்கு ஆன்சர் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்றப்போ நான் இதை 5.8 அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம். ஓகே, 5.8 அப்படின்னு சொல்லி நான் இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம். ஸோ இவ்வளோ பெரிய ஆன்சரை நான் ஒரே இதில் எழுதுனேன்ல, ஸோ அதுதான் ரவுண்டிங் ஆஃப், மொத்தமாக ஷார்ட்டாக எழுதுறது. ஓகே, ஸோ இதுக்குன்னு ஒரு சில பேசிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு 5 ரூல் இருக்குது. ஸோ இந்த 5 ரூல் படி தான் ரவுண்ட் ஆஃப்ன்றது நம்ம பண்ணணும், நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாது இல்லையா. ஸோ அது மாதிரி சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸுக்கும் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரவுண்டிங் ஆஃப் ரொம்ப முக்கியம். இது நம்ம லைஃப்லேயே நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணக்கூடிய மேத்தமேட்டிக்ஸுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அதனால் கொஞ்சம் கிளியராக பாருங்கள், தெளிவாக புரியும். சிக்னிஃபிகண்ட் ஃபிகரில் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்திருக்கும். ஸோ அதையும் நான் இங்கே சொல்லிடுறேன். ஒரு 30 செகண்ட் கூட ஆகுது, தெளிவாக கவனிங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி 5.235 × 10⁻30 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. இதுக்கு எப்படி சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் எடுக்கிறதுன்றத ஒரு டவுட் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அது என்ன, அந்த லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ரூல்ஸை மட்டுமே நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு 10 பவர் இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ இந்த 10 பவர் அப்படியே விட்டுருங்க. ஸோ இதுதான் நமக்கு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் 1 2 3 4. ஸோ இதோட சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ன்றது 4. ஓகே, ஸோ நம்ம டாப்பிக்குள்ளே போகலாம். ஸோ எப்போயுமே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறது தான், நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். ஸோ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ரவுண்டிங் ஆஃபில் ஃபஸ்ட்டு ரூல் இருக்குது, ஸ்மாலர் தென் 5 லெஃப்ட் அன்சேஜ். நான் வெறும் மொட்டையாக எழுதியிருக்கேன், கீவேர்டு வச்சு எழுதியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ புக்கில் என்ன இருக்குன்றதை நான் நடத்தும் போது புக்கை பாருங்கள், கிளியராக புரியும். அதாவது நமக்கு இந்த மாதிரி ஒரு டிஜிட்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது 5.1356. ஸோ இது மாதிரி ஒரு டிஜிட்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி டிஜிட்ஸ் இருக்குது. நம்ம பார்க்க வேண்டியது எல்லாமே இது 3 மட்டும்தான் நம்ம பார்க்கணும். 1 செகண்ட். ஓகே, இந்த 3 டிஜிட் மட்டும்தான் நம்ம கணக்கில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன வந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இந்த 3 டிஜிட்லேயே ஃபஸ்ட்டு 3 ரூல் முடிஞ்சிடும். 3 ரூலில் 2 ரூல் முடிஞ்சிடும். ஸோ இந்த 3ஆவது ரூல் இதை 2த்தையும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். நான் சொல்கிறேன் என்னென்ன. இதை பாருங்கள், எனக்கு 5.13 இருக்குது இல்லையா, 5 6 விட்டுருங்க. நமக்கு ஃபஸ்ட் ரூல் என்ன சொல்லுது, ஸ்மாலர் தென் 5 லெஃப்ட் அன்சேஞ்சு. இதுதான் லெஃப்ட் சைடு, டெசிமலுக்கு இது லெஃப்ட் சைடு கரெக்டாக, இது டெசிமலுக்கு இது ரைட் சைடு. ஸோ இப்போ இந்த 2 டிஜிட்டும் தான் கரெக்டான வேல்யூ. 5.1ன்றது கரெக்டான வேல்யூன்றது நமக்கு தெரியும். ஓகே, 5 இந்த 5ன்றது கரெக்டான வேல்யூ. ஆக்சுவலாக இந்த 1 கூட நமக்கு கரெக்டாக தப்பா அதுதான் மாறும். இந்த 1 தான் மாறும். எதை பொறுத்து மாறும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்க இந்த 3யை பொறுத்து தான் மாறுமே தவிர்த்து மற்ற நம்பர்ஸை டிபெண்ட் பண்ணாது. நல்லா பாருங்கள், இந்த 5.1 5 மாறாது, அப்படி தான் இருக்கும். அதுதான் கரெக்டான வேல்யூ, அக்யூரேட் வேல்யூ. ஸோ இது வந்து மாறும், 1ன்றது மாறும். எதை பொறுத்து மாறும்னா இந்த 3, அதுதான் இந்த ரூல் சொல்லுது. ஸ்மாலர் தென் 5, எனக்கு இந்த செகண்ட் வேல்யூ, டெசிமலுக்கு செகண்ட் வேல்யூ ஸ்மாலர் தென் 5 இருந்தது அப்படின்னா நம்ம லெஃப்ட்டை அன்சேஞ்ச் பண்ணக்கூடாது, இதை அன்சேஞ்ச் பண்ணவே கூடாது, அப்படியே போட்டுடணும். 5.1 அப்படியே போட்டுடணும். கிளியராக புரியும்னு நினைக்கிறேன், தெளிவாக புரியும். எனக்கு இந்த செகண்ட் வேல்யூ 5க்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா 5.1 அப்படியே போட்டுறணும். அதுதான் ஃபஸ்ட்டு ரூல், ஸ்மாலர் தென் 5. தென் செகண்ட் பாருங்கள், கிரேட்டர் தென் 5. எனக்கு இப்போ இந்த இடத்துல 3 கிடையாது, 7 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணலாம், ரூலை வச்சே சொல்லாமே. 5க்கு மேலே போயிடுச்சுல செகண்ட் நம்பர். ஸோ அப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா 5.2ன்னு எழுதணும். ஒரு நம்பர் இன்க்ரீஸ் பண்ணணும், இன்க்ரீஸ்ட் பை 1. முடிஞ்சு செகண்ட் ரூல். கிளியராக புரியும், சூப்பராக புரியும், பொறுமையாக பாருங்கள். ஓகே, ஸோ தேர்ட் ரூல் பாருங்கள். தேர்ட் ரூலில் ஒரு 2 டைப் இருக்குங்க, ஆட் ஈவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எனக்கு ட்ராப்டு 5 இன்க்ரீஸ்ட் பை 1ன்னு இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த விஷயத்துக்கே வரேன்னே. இப்போது பாருங்கள், சரி இது இருக்கட்டும், இன்னொரு நம்பர் எழுதிக்கலாம். ஓகே, 5.15 அப்படின்னு இருக்குது. எனக்கு ட்ராப்டு 5 கரெக்டாக 5லே நிற்கிதுப்பா, எனக்கு ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
அது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும் நான் இப்போ தான் சொன்னேன், இந்த நம்பரை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஃபஸ்ட்டு நம்பர் தான் மாறும். இப்போ இது ட்ராப்டு 5 எனக்கு ஆட் நம்பராக இருந்தது அப்படின்னா இன்க்ரீஸ்டு பை 1. ஆட் நம்பர்னால் ஒன்றும் கிடையாது, 1 3 5 7. ஸோ ஒற்றைப்படைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முழுமைப்படுத்துதல்னு சொல்லி தமிழ் மீடியத்துக்கு சொல்லியிருப்பாங்க. முழுமைப்படுத்துதல் எண்களை வந்து ரவுண்ட் ஆஃப் முழுமையாக மாற்றுறது. ஸோ அதுதான். ஓகே, அப்படியே கவனிச்சுக்கோங்க, சூப்பராக புரியும். எனக்கு 4வது ரூல். ஓகே, 4வது ரூல் தான். ஆமாம், 3வதுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, ரைட். இப்போது எனக்கு இது ஆட் நம்பர்னு சொல்லிட்டேன். அப்போ ஆட் நம்பர்னு சொல்லும்போது இன்க்ரீஸ்டு பை 1. இது ஆட் நம்பர் தானே, 5.1 ஆட் நம்பர், கரெக்டாக? ஸோ அப்போ இன்க்ரீஸ்டு பை 1. இப்போ நீ இதை தான் பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது. ஏன்னா 5லே ட்ராப் ஆயிடுச்சு. எனக்கு இந்த நம்பர் ஆட் நம்பராக ஈவன் நம்பராக பார்க்கணும். இது ஆட் நம்பராக இருந்தது அப்படின்னா நம்ம இதை 5.2ன்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம். இன்க்ரீஸ்ட் பை 1 இதை தான் மாற்றணும், 1 இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். தென் இது ஈவன் நம்பராக இருந்தது அப்படின்னா, சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல 1 கிடையாது, எனக்கு 4 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஈவன் நம்பர் ஓகே, 2 4 6 8 இதெல்லாம் வந்து இரட்டைப்படை எண்கள். ஸோ ஒற்றைப்படை இரட்டைப்படை அப்படின்னு சொல்லுவோம். ஈவன் நம்பர்ஸ் அப்படி இருந்தது அப்படின்னா இந்த வேல்யூவை நாட் சேஞ்ச் அப்படியே போட்டுடணும். கிளியராக புரியும், பொறுமையாக பாருங்கள். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த ரூல். இது இன்க்ரீஸ்டு பை 1ன்னு சொன்னேன். அது எதை பொறுத்து அப்படின்னா ஆடா ஈவனான்றதை பொறுத்து. சப்போஸ் எனக்கு வந்து இங்கே 0 இருந்தாலுமே கூட எனக்கு இந்த நம்பர் ஆடா ஈவனான்றதை நம்ம செக் பண்ணணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த ரவுண்டிங் ஆஃப். டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ் மீடியம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.